இது நவம்பர் 4 சாட்டர்டே ஈவினிங் பெங்களூரில் செம ரெயின்ஃபால் இருந்துச்சு. 1 hour தான் ரெயின் இருந்துச்சு. பட் ரொம்ப ஹெவியாக இருந்தனால ரோட்ஸ் எல்லாம் கிளாக்டாக இருந்துச்சு. அண்ட் வாட்டருமே அதிகமாக ஃப்ளோ ஆகிட்டு இருந்துச்சு. நீங்கள் பார்க்கலாம் இங்கே ஸ்டெப்ஸில் எவ்வளோ வாட்டர் ஃப்ளோ ஆகுதுன்னு. அந்த ஈவினிங் போல் மாவாட்டலான்னு கவுனி ரைஸ் அதுக்கப்புறம் உளுந்து எல்லாம் ஊற வச்சிட்டு இருந்தேன். நான் ஃபஸ்ட் டைமாக கவுனி அரிசியில் மாவாட்ட ட்ரை பண்ணி பார்த்தேன். நல்லா தான் வந்துச்சு. அண்ட் தென் ஈவினிங் இந்த மலைக்கு சூடான வடை சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாவெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். மாவு தட்டிட்டு அதை எண்ணெயில் போட்டால் நல்லாவே வரல வடை. எல்லாமே பிரிஞ்சு போயிடுச்சு. நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன்றது எனக்கு தெரியல.